ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஸ்பீக்கர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்டேக் ஹவுஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போனது ரியாத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேக் ஹவுஸ். ஸோ நல்லா நைஸான அட்மாஸ்பியரு, ஓப்பன் சாலாட் அண்ட் சூப் பார். இதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக ஒரு 39 dirhams பே பண்ணணும். அண்ட் கண்டிப்பாக இது ஒரு அன்லிமிட்டெட் சாலாட் அண்ட் சூப் பார் தான். ஆக்சுவலி நாங்கள் ஒரு 4 பேர். ஸோ 4 பேர் இருக்கனால 4 டிஃப்ரெண்ட் ஸ்டிக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ 1 by 1 வரும் லைனப்பில். ஆல்சோ இது வந்து பேஷன் ஃப்ரூட் ஸ்ப்ளாஷ், இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் பிளேட் வந்து ஷங்க், டெலிஷியஸ் ஷங்க் வித் ஸ்டிக் சாஸ், பீன்ஸு, ரோஸ்மேரி, சீஸ் வித் பொட்டேட்டோ ஸ்மாஷ் பண்ணியிருந்துச்சு. அண்ட் செகண்ட் வந்து சிர்லான் டாப் கட் வித் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, வெரி டேஸ்டி. தேர்ட் வந்து ஜூசி ஆங்கஸ் மீட் கட் ப்ளஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு ப்ளஸ் சாஸ், அண்ட் தென் அது கூட வந்து ஸ்டிக் கார்லிக். ஃபோர்த் வந்து பாஸ்தா வித் ஆனியன் ரிங்ஸ் அண்ட் ஆல்சோ ஸ்மாஷ் பொட்டேட்டோ வித் சீஸ், கவுல் சலாட் வித் சாஃப்ட் பிரிஸ்கெட். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் கைஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் ஸ்பீக்கர். சைனிங் ஆஃப். பாய்.